Hi friends, வெறும் 2000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்க்கு கால் பேசுற வசதி, அதிகமான ஸ்போர்ட் மோட், பெரிய டிஸ்ப்ளே உள்ள Fire-Boltt Tank அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரீசெண்டா அமேசான்ல லான்ச் பண்ணாங்க. இந்த வீடியோல இந்த ஸ்மார்ட் வாட்சோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சோட பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கொயர் டைப்பில் பாக்ஸ் இருக்குது. பாக்ஸோட பின்னாடி வாட்சில் என்னென்ன வசதிகள் இருக்குது எல்லாமே பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அமேசானில் இந்த ஸ்மார்ட் வாட்ச் 2000 ரூபாய் செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளாடி ஸ்மார்ட் வாட்ச், மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு மற்றும் ஒரு சில கார்ட்ஸ் வச்சிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளேல உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிக்கலாம். முதல்ல உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் டாஃபிட் அப்படிங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இந்த வாட்ச் கூட பேர் பண்ணி வச்சுக்கோங்க. 2000 ரூபாய் செக்மெண்ட்டுக்கு Fire-Boltt நிறைய ஸ்மார்ட் வாட்ச் மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்மார்ட் வாட்சோட பில்டு குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயை சுற்றி ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரேம் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வாட்சோட டிசைன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்போர்ட் வாட்ச் எப்படி இருக்குமோ அதே போல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்சோட டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே, 1.85 இன்ச்சஸ் டச் டிஸ்பிளே இருக்குது. டிஸ்பிளே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. எந்த ஒரு லேக் எதுவுமே இல்லை. பிரைட்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்துச்சு. இந்த வாட்சில் 100க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. வாட்ச் ஃபேஸஸ் பொறுத்த வரைக்கும் அடிக்கடி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோஸை வாட்ச் ஃபேஸஸாக செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சோட ரெண்டாவது பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்போர்ட் மெனு ஓப்பன் ஆகுது. இந்த வாட்சில் பார்த்தீங்க அப்படின்னா 123 ஸ்போர்ட் மோடு இருக்குது. ஆக்டிவிட்டி ட்ராக்கிங் எல்லாமே ஓரளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சோட பில்டு குவாலிட்டி என்னதான் நல்லா இருந்தாலும் வாட்சோட ஸ்ட்ராப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நைஸாக இருக்குது. வாட்ச் கையில் கட்டும்போது ரொம்ப வெயிட்டாக ஃபீல் ஆகலை. இந்த ஸ்மார்ட் வாட்சில் IP67 ரேட்டிங்ஸ் இருக்குது. மேலே கீழே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 வகையான மெனு ஸ்டைல் இருக்குது. கீழே இருந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதே போல் அப்ளிகேஷன் உள்ள நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த வாட்ச் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். லெஃப்டில் இருந்து ரைட்டில் ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா மெனு ஓப்பன் ஆகுது. ரைட்டில் இருந்து லெஃப்டில் ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா ஆக்டிவிட்டி ட்ராக்கிங் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இனி பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து மேலே ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா டெய்லி ஆக்டிவிட்டீஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சை உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளூடூத்தில் பேர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கால் பேசிக்க முடியும். டயல் பேட் இருக்குது. டயல் பண்ணி கால் பண்ணிக்கலாம். கால் ஹிஸ்ட்ரியை பார்த்துக்கலாம். ஒரு சில கான்டாக்டை இந்த வாட்சில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். மைக் மற்றும் ஸ்பீக்கரோட குவாலிட்டி இந்த செக்மெண்ட்டுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்துச்சு. இந்த ஸ்மார்ட் வாட்சில் பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் மேக்னெட்டிக் சார்ஜிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 மணிக்கூரில் வாட்சை முழுமையாக சார்ஜ் பண்ணிக்கலாம். பேட்டரி லைஃப் பொறுத்த வரைக்கும் நார்மல் யூசேஜுக்கு 7 டேஸ் வரைக்கும் பேட்டரி லைஃப் இருக்குது. கால் பேசுனீங்க அப்படின்னா 3 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் ஹார்ட் ரேட் மானிட்டர், பிளட் ஆக்சிஜன் லெவல் மானிட்டர், வெதர் அப்டேட், ஸ்லீப் ட்ராக்கர், ஸ்ட்ரெஸ் மானிட்டர், கேம்ஸ், கால்குலேட்டர், கேமரா மற்றும் மியூசிக் கண்ட்ரோல் இதே போல வசதிகள் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் 2000 ரூபாய், 2500 ரூபாய் இந்த செக்மெண்ட்டுக்கு உள்ளாடி சேல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சை வாங்கிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சை நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்சோட பில்டு குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு பெரிய டிஸ்பிளே, கால் பேசுகிற வசதி இது எல்லாமே கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம். இதே போல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.